ஒரு நாள் உங்க டிவியை ஆன் பண்ணதும் எல்லா நியூஸ் சேனல்லையும் இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா என்ன ஆகும்? வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பூமியில் உள்ள எரிமலைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வெடித்ததால் இதுவரை 2 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் அனைத்து விமான நிலையங்களும் மூடப்பட்டுள்ளது. ஒருவேளை பூமியில இருக்கிற எரிமலைகள் எல்லாம் ஒரே நேரத்துல வெடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? இந்த எரிமலையோட நெருப்புல இருந்து வர சாம்பல்லையும் அதோட இந்த கேசஸ்லயும் இருந்து தப்பிச்சு நம்மளால உயிர் வாழ முடியுமா? இந்த சாம்பல் நம்ம பூமியோட வெளிமண்டலத்துல எவ்வளவு தூரம் வரைக்கும் போகும்? இந்த நியூஸ் எல்லாம் ரிப்போர்ட் பண்றதுக்கு யாராவது உயிரோட இருப்பாங்களா? நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் கேலக்ஸி தமிழ். ஒருவேளை பூமியில இருக்கிற எரிமலைகள் எல்லாம் ஒரே நேரத்துல வெடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த எரிமலையிலிருந்து வர நெருப்பு குழம்போட பேரு மக்மா. நம்ம பூமியோட அடிப்பகுதியில் இருக்கிற உருகிய பாறை குழம்பதான் மக்மான்னு சொல்லுவாங்க. எல்லா எரிமலைகளும் ஆபத்தை ஏற்படுத்தாது. ஏற்கனவே இருக்கிற அழிஞ்சி போன இந்த எரிமலைகள் எல்லாம் 10,000 வருஷமா வெடிக்காம அப்படியே தான் இருக்கு. இதுல உருகிய பாறை குழம்பு எதுவும் இல்லாததால இந்த எரிமலைகள் எல்லாம் திரும்பவும் வெடிக்காம இருக்கு. இருந்தாலும் 10ல இருந்து 20 எரிமலைகள் நம்ம பூமியில ஏதோ ஒரு இடத்துல வெடிச்சிட்டு தான் இருக்கு. மொத்தம் 1500 எரிமலைகள் நம்ம நிலப்பகுதியில ஆக்டிவா இருக்கு. அதோட கடலுக்கு அடியில நம்மளால கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு இன்னும் நிறைய எரிமலைகள் இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் ஒரே நேரத்துல வெடிச்சா என்ன நடக்கும்? இந்த பேரழிவு பார்க்கிறதுக்கு எப்படி இருக்கும்? நம்ம பூமியில இருக்கிற அனைத்து எரிமலைகளும் ஒரே நேரத்துல வெடிச்சிச்சுன்னா நிறைய அழிவுகளை உண்டாக்கும். இந்த வெடிக்கிற வெடிப்புல இருந்து நம்ம பூமியோட அடிப்பகுதியில் இருக்கிற உருகிய பாறை குழம்பையும் சாம்பலையும் அதோட கேஸையும் வெளியேற்றும். அது மட்டும் இல்லாம அருகில் இருக்கும் பகுதிகளை எல்லாம் சுத்தமா இதை தொடச்சி எடுத்துரும். இந்த சூடான ராட்சச மேகத்திலிருந்து உங்களால தப்பிக்க முடியாது. ஏன்னா இந்த பாறைகள் எல்லாம் 1000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு சூடா இருக்கும். அதோட இது மணிக்கு சுமார் 700 கிலோமீட்டர் வேகத்துல டிராவலிங் பண்ணும். ஆனா எல்லா எரிமலைகளும் இவ்வளோ பவர்ஃபுல்லா வெடிக்காது. ரொம்ப வயலண்டா இந்த உருகிய பாறைகளை வெளியேற்றுவதற்கு பதிலா சில எரிமலைகள் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஒரே நிலையா பூமியோட தரையில இந்த உருகிய பாறை குழம்பை வெளியேற்றிக்கிட்டே இருக்கு. அத எஃப்யூசிவ் எரப்ஷன் சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி எரிமலைகள் மட்டும்தான் இருக்குன்னா நீங்க ரொம்ப லக்கி. ஆனா உங்களால ரொம்ப நாளைக்கு சமாளிக்க முடியாது. மற்ற எரிமலையோட வெடிப்புல இருந்து அதிக அளவான சாம்பல் துகள்களை காற்றுல வெளியேற்றும். இது 1000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் டிராவல் பண்றதால இந்த சாம்பல்கள் எல்லாம் திக்கான போர்வை மாதிரி நம்ம பூமியையே மூடிடும். இந்த சாம்பல் புகை மண்டலம் மேகத்தோட சேர்ந்து சூரியனையே மறைச்சிடும். இதனால நம்ம மொத்த பூமியும் கார் இருள்ல மூழ்கிடும். சூரிய ஒளி இல்லாததால இனிமே போட்டோசிந்தசிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உணவளிக்கிற எல்லா பயிர்களும் சேர்த்து தாவரங்களும் இறந்துடும். உண்மையிலே இந்த எரிமலை சாம்பல் எல்லாம் சிறிய பாறை துகள்களால ஆனது. அதனால இது ரொம்ப கனமா இருக்கும். இதனால கொஞ்ச அளவு சாம்பல் கூட உங்க வீட்டு மேற்கூரையில விழுந்தாலும் உங்க வீடு இடிஞ்சு விழுந்துரும். உங்களால ஏரோப்ளைன்ல கூட தப்பிக்க முடியாது. இந்த சூடான சாம்பல் புகை மேகங்கள் இருக்கிறதால காரும் அதோட ஏரோப்ளைனும் இந்த சூட்டுல உருக ஆரம்பிச்சிரும். பூமி முழுக்க இந்த சாம்பல் புகை இருக்கிறதால நம்மளால தெளிவா பார்க்க முடியாது. இதனால எல்லா ஃபிளைட்டும் கேன்சல் ஆகிரும். ஆழ்கடல்ல இருக்கிற எரிமலைகள் கடல் நீரை அசிடிக்கா மாத்திரும். இந்த மாதிரியான சூழல்ல கடல் வாழ்வு உயிரினங்கள் எல்லாம் பெரிய இழப்பை சந்திக்கும். இதனால ஒட்டுமொத்த உணவு சங்கிலியும் அழிஞ்சிரும். சூரிய கதிர்கள் பூமி மேல படாததால நம்ம பூமி ரொம்ப கூலிங் ஆகிரும். இதனால நம்ம பூமியே பனிக்கட்டியா மாறிடும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பூமியோட வெப்பநிலை மறுபடியும் மாறும். இந்த தடவை வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப சூடாக மாறும். எரிமலை வெடிக்கும் போது அதுல இருந்து நிறைய கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆனதால மிகப்பெரிய கிரீன் ஹவுஸ் எஃபெக்டை நம்மளால பார்க்க முடியும். அது நம்ம பூமியையே சுடுகாடா மாத்திரும். இப்ப நீங்க இந்த எரிமலை வெடிப்புகள்ல இருந்து தப்பிச்சிருந்தாலோ இல்ல இந்த சாம்பல் புகையை சுவாசிச்சும் நீங்க சாகாம உயிரோட இருந்தா கடலுக்கு நடுவுல இருக்கிற கப்பல் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடமா இருக்கும். இல்லனா பூமிக்கு அடியில அண்டர் கிரவுண்ட்ல பாதுகாப்பா வாழலாம். இந்த பேரழிவுக்கு அப்புறம் நீங்க உயிரோட இருக்கணும்னா உங்ககிட்ட போதுமான அளவு உணவு பொருட்களும் உங்களை சூடா வச்சுக்க உதவுற துணிகளும் இருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். வெளியே வர்றதுக்கு முன்னாடி அட்மாஸ்பியர் கிளியர் ஆகுற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். அது நடக்க ரொம்ப காலம் ஆகும். அது மட்டும் இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்த பூமி மாதிரி இனிமே இருக்காது. நீண்ட காலமா தொடர்ந்து எரிமலை வெடிச்சிட்டே இருக்கிறதுனால அது பூமியோட மேண்டல் பகுதியில இருந்து அதிக அளவு உருகிய பாறை குழம்பை வெளியேற்றி இருக்கும்.
இந்த உருகிய பாறை குழம்பெல்லாம் பூமியோட மேற்பரப்புல வந்து கொட்டும் போது இது நம்ம பூமியோட மேற்பரப்புல பெரிய இம்பேலன்ஸை உண்டு பண்ணிடும். 3.5 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி மார்ஸ் பிளானட் பண்ண மாதிரி நம்ம பூமியே தலைகீழே திருப்பி போட்டுடும். அப்படி நடந்துச்சுன்னா நார்த் போல்ல இருந்த லண்டன் பிரிட்ஜ் இப்ப சவுத் போல்ல இருக்கும். கண்டிப்பா எப்பவும் இது மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்க வாய்ப்பு இல்லை. நம்ம பூமியோட ஹிஸ்டரியை திரும்பி பார்த்தீங்கன்னா 4 பில்லியன் வருஷத்துல இது வரைக்கும் ஒரு தடவை கூட எரிமலைகள் எல்லாம் ஒரே நேரத்துல வெடிச்சிருக்குன்னு நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் நம்ம ரெடியா இருக்கிறது நல்லது.